நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் விற்பனைக்கு பார்க்குறது 9 மாதங்களான நல்ல தரமான பெருங்கூட்டு காங்கேயம் காரி கிடாரி கன்றோட விற்பனையை பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விற்பனைக்கு பார்க்குறதுங்க 9 மாதங்களான காங்கேயம் பெருங்கூட்டு காரி கிடாரி கன்று சுழி சுத்தமாக இருக்குது. வேறு எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான கிடாரி கன்று, பெருங்கூட்டு மாட்டிற்கு பிறந்த கன்று தான் சொல்லியிருக்காங்க. கன்றில் 4 காம்புகள் தெளிவாக இருக்குது, 8 பற்களும் தெளிவாக இருக்குது. இந்த கன்று விற்பனைக்கு வந்திருக்கிற இடம்னு பார்த்தோம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து வந்திருக்குது. கன்றோட விற்பனை விலை ரூபாய் 25,000 சொல்லியிருக்காங்க. இந்த விலையும் அனுசரித்து தரப்படும். கன்று தேவைப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷனையும் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைத்து மாவட்டத்திற்கும் வாகன வசதி உண்டு. கூண்டு போட்ட வாகனத்தில் அனுபவமிக்க வாகன ரோட்டில் வச்சு கன்று உங்கள் இடத்துல இறக்கி கட்டி கொடுத்துருவாங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் எல்லாருக்கும் தொடர்ந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.